பாரதிமா என்னம்மா சமையல் செஞ்சிட்டியா? சாப்பாடு ஆயிடுச்சு. குழம்பு என்ன குழம்பா? கீரை குழம்பு. என்ன அப்படிங்கிறா? தனியாக போட்டுக்கோமா இந்த அடுப்பாண்டு வந்தவே. அங்கே வீட்டில் இருந்து அப்படி தான் வரும், வேறு இருந்தால் வரும். என்னால் முடியல, சோர்வாகி போகுது. அது என்ன பண்ண சொல்கிற? ஒரு ஏசி வாங்கிக்கோமா. ஏசியா? ஏய், நானே காலை வச்சுன்னு வேலைக்கு போகாமல் வீட்டாண்ட இருக்கேன். இப்போ இருக்கிற கஷ்டத்தில் உனக்கு ஏசி வேணுமா சொல்லு. சரியான ஏசி வேணா? சரி, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. என்ன ஐடியா? சரி, திட்ட மாட்டேன் சொல்லு. என்ன அப்படி வந்தீங்களா? ஏன்டி மாமாவுக்கு செலவு கம்மி பண்ண சொல்லிட்டு பண்ணிக்கிறியா? சரியா, அதே சாமான் எடுத்து போட்டு உள்ள போவாரு. ஏன் உன் சைஸுக்கு பத்தாதுண்ணா? சரி உள்ள போ, தலை உள்ள வை. நான் சொல்றதெல்லாம் கேட்குறேடி. உனக்கு நல்லா தானே மாமா வேஸ்ட் அடி போட்டா நல்லா தானே இருக்கும், உடம்பு நல்லா லேசாக இருக்கும், அது நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். சரியா, அதனால நம்ம வேஸ்ட் தானே மாமா. சரி, நல்லா பொண்டாட்டி.